ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆட்டோமொபைல் வேர்ல்டு. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த வண்டியை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறோம்னா ஒரு பொலேரோ மேக்ஸ் ட்ரெக் ப்ளஸ் ஸ்ட்ராங் வாகனத்தை பற்றி தாங்க ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நாங்கள் போகிற புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிஎம்டி ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN54P9016 அப்படிங்கிறதா வண்டியோட நம்பரு. ஸ்ட்ராங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் மாடல். TN54 அப்படிங்கிறது சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா 2017 மாடல். வண்டிக்கு ஓனர் பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனரில் தான் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் கரண்ட்டில் இருக்குதுங்க. எஃப்சி பார்த்திங்கன்னா ஒரு 16 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு பார்த்திங்கன்னா டேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸ் தான். 15 வருஷத்துக்கு டேக்ஸ்லாம் கட்டி தான் இருக்கும். வண்டி மேலே லோன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் இப்போதான் கேன்சல் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ டயர் கண்டிஷன்லாம் உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 காசு பட்டன் இருக்கும். பேக் டயர் ஒரு 50 காசு பட்டன் தான் இருக்கும். ஸோ பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனே சொல்லலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும். வண்டியில் ஒரு சின்ன டென்ட் அண்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பேக் டயர் முதற்கொண்டு கேப்னு ரொம்ப தெளிவாகவே இருக்கும். ஸோ கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு கொடுக்குறாங்க வண்டி உங்களுக்கு. இந்த வண்டி சைட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். உங்களுக்கு பாடி பார்த்திங்கன்னா விரிஞ்ச மாதிரி அந்த மாதிரி ஒரு எஃபெக்டே இருக்காது. ஸ்டெப்னி இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்ம் எல்லாமே பாருங்கள். சைட் டோரு சைட் ஆங்கிள் எல்லாமே பாருங்கள். ஸோ ரைட் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். வண்டி பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனே சொல்லலாம். ஸோ பொலேரோ மேக்ஸி ட்ரெக் ப்ளஸ் ஸ்ட்ராங்குங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு வண்டி. ஒரு பொலேரோ மேக்ஸி ட்ரெக் ப்ளஸ் 8 அடி தொட்டியில் வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வண்டி அமையும். ஸோ இந்த வண்டியை பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் வண்டி தான். உங்களுக்கு டோர்லேயே பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்னு போட்டிருப்பாங்க. பொலேரோ மேக்ஸி ட்ரெக் ப்ளஸ் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 6,25,000 கோட் பண்ணிக்கிறாங்க. நெகோஷியபிள் ரேட்டு தான். நீங்கள் நேரில் வந்து பேசினா ஒரு 5 ரூபா முன்னப்பின கிடைக்கும். நீங்கள் பேசி எடுத்துகிட்டு போகலாம். முடிஞ்சளவுக்கு வண்டியை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா சேலத்தில் தான் அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு பேசி எடுத்துகிட்டு போகலாம். லோன் கூட இந்த வண்டிக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கு தகவல் எதாவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலில் கொடுங்க. ஸோ இன்னும் பல வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரும். நியூ வெஹிக்கிள் பாடி பில்டர் எல்லாம் வீடியோவுமே நம்மளுக்கு கிட்ட வந்துட்டு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா டிப்பிங் டைப் வண்டி இருந்தால் போட்டு விடுங்க அப்படின்னு கேட்டார். ஒவ்வொரு வண்டியை இப்போ தான் வீடியோ நாங்கள் மேக் பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.